மாண்டஸ் புயல் காரணமாக பலத்த காற்று வீசுவதால் சென்னை விமான நிலையத்தில் கிட்டத்தட்ட 33 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதாவது 27 ஏடிஆர் விமானங்கள் உட்பட 6 வெளிநாட்டு விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டு உள்ளன. மாண்டஸ் புயல் காரணமாக சென்னை விமான நிலையத்தில் 27 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டு உள்ளன. இந்த விமானங்கள் அனைத்தும் 72 சீட்டுகள் கொண்ட சிறிய ரக விமானங்கள் ஆகும். இந்த சிறிய ரக விமானங்கள் பறக்கும் பொழுது 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வந்தால் சமாளிக்கக்கூடியது. ஆனால் புயல் காற்று 60 கிலோமீட்டர் வேகத்திலிருந்து 75 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்து உள்ளது. புயல் காற்று வேகமாக அடித்தால் சிறிய ரக விமானத்திற்கு பெரும் ஆபத்து ஏற்படும். எனவே மாண்டஸ் புயல் கரையை கடக்கும் வரையிலும் ஏடிஆர் ரக விமானங்களின் சேவைகளை நிறுத்தி வைக்கும்படி சென்னை விமான நிலையத்திற்கு விமான போக்குவரத்து பாதுகாப்புத்துறை தகவல் கொடுத்துள்ளது. இதனை அடுத்து ஒட்டுமொத்தமாக ஏடிஆர் ரக விமானங்களை புயல் தாக்கம் ஓயும் வரையில் நிறுத்தி வைத்திருக்கின்றனர். சென்னையிலிருந்து இயக்கப்படும் ஏடிஆர் சிறிய ரக விமானங்கள் தூத்துக்குடி, மைசூர், கோழிக்கோடு, விஜயவாடா, பெங்களூர், திருச்சி, மதுரை, ஹைதராபாத், ஹூப்ளி, கண்ணூர் உள்ளிட்ட இடங்களுக்கு செல்லும் விமானங்கள் ஆகும். இந்த அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டு உள்ளன. இதேபோல சென்னை பன்னாட்டு விமான நிலையத்திலிருந்து நள்ளிரவு 12:50 மணிக்கு கொழும்பு சென்றுவிட்டு அதிகாலை 4:20 மணிக்கு சென்னை திரும்பும் விமானமும், அபுதாபியிலிருந்து இரவு 7:50 மணிக்கு சென்னை வந்து மீண்டும் சென்னையில் இரவு 8:30 மணிக்கு புறப்பட்டு செல்லும் விமானமும், மாலை 6 மணிக்கு சென்னை வந்துவிட்டு காலை 7 மணிக்கு ரீயூனியன் சென்ட் டென்னிஸ் புறப்பட்டு செல்ல வேண்டிய விமானமும் ரத்து செய்யப்பட்டு உள்ளன. 6 வெளிநாட்டு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டது குறித்து பயணிகளுக்கு உரிய தகவல் தரப்பட்டு உள்ளதாக விமான நிறுவன அதிகாரிகள் தெரிவித்து உள்ளனர். மேலும் மாண்டஸ் புயலால் பஹ்ரைனிலிருந்து சென்னை வரும் கல்ஃப் ஏர்வேஸ் விமானம் உட்பட விமானங்களும் ரத்து செய்யப்பட்டு உள்ளன. ஃப்ரெண்ட்ஸ், செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.